வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே. இது விஞ்ஞானத்துடன் இணைக்கப்பட்ட ஓர் கவிதை. கவிதை பற்று மாறாத அன்பு. கவிதை பற்று மாறாத அன்பு. பால்வீதி மண்டலங்கள் பல கோடி, அதில் பூமி என்ற பூகோளம் மனிதனின் வீடு. பூமி நாம் மகிழ்ச்சியாக வாழும் பூங்காவனம், கடவுள் தந்த மகிமையான ஒரு நந்தவனம். மனிதனின் மூளை பல லட்சம் கோடி நரம்பணுக்கள். விஞ்ஞானிகளோ அசந்து போகும் அசாத்தியங்கள். அறிவை பெற்று ஞானத்தால் நடைமுறையாக்கும் திறன், புத்தியை திரட்டி புரிந்துணர்வால் தெளிய வைக்கும் அரண். 7 கடலை மூளைக்குள் புகுத்தினாலும் அதன் கொள்ளளவு வெறும் எள்ளளவே. மூளையின் அபாரம் அறிவுக்கு எட்டாத பிரம்மாண்டம். மனிதன் சாகாவரம் பெற்றாலும் அவன் சேகரிக்கும் அத்தனையும் மனித மூளை என்றும் என்றென்றும் பாதுகாத்து வைக்கும். மனித மூளையோர் இயற்கை கோள். இது இறைவன் மனிதனை கனப்படுத்த கொடுத்த கொடை. அவர் தன் சாயலில் பிம்பமாய் மனிதனை படைத்தார். இது எங்கள் மீது அவர் கொண்ட பற்று மாறாத அன்பு. அதுதான் அவர் காட்டும் கருணையின் பண்பு. பால்வீதி மண்டலங்கள் பல கோடி, அதில் பூமி என்ற பூகோளம் மனிதனின் வீடு. பூமி நாம் மகிழ்ச்சியாக வாழும் பூங்காவனம், கடவுள் தந்த மகிமையான ஒரு நந்தவனம். மனிதனின் மூளை பல லட்சம் கோடி நரம்பணுக்கள். விஞ்ஞானிகளோ அசந்து போகும் அசாத்தியங்கள். அறிவை பெற்று ஞானத்தால் நடைமுறையாக்கும் திறன், புத்தியை திரட்டி புரிந்துணர்வால் தெளிய வைக்கும் அரண். 7 கடலை மூளைக்குள் புகுத்தினாலும் அதன் கொள்ளளவு வெறும் எள்ளளவே. மூளையின் அபாரம் அறிவுக்கு எட்டாத பிரம்மாண்டம். மனிதன் சாகாவரம் பெற்றாலும் அவன் சேகரித்து வைக்கும் அனைத்தும் மனித மூளை என்றும் என்றென்றும் பாதுகாத்து வைக்கும். மனித மூளையோர் இயற்கை கோள். இது இறைவன் மனிதனை கனப்படுத்த கொடுத்த கொடை. அவர் தன் சாயலின் பிம்பமாய் மனிதனை படைத்தார். இது எங்கள் மீது அவர் கொண்ட பற்று மாறாத அன்பு. அதுதான் அவர் காட்டும் கருணையின் பண்பு. இது எங்கள் மீது அவர் கொண்ட பற்று மாறாத அன்பு. அதுதான் அவர் காட்டும் கருணையின் பண்பு. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் விரும்பினால், கவிதைகள் பிடித்திருந்தால், கவிதைகள் தொடர்ந்து பார்க்க விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் என்றும் திருமலை தென்னவன். நன்றி.